ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜன். டுடே சென்னை டியூட்டிக்கு வரும்போது என் நண்பன், உயிர் நண்பன் ஜெரீன் அவர்களை சந்தித்த போது, இவர் தான் என் உயிர் நண்பன். ஒரு 10 வருஷமாக என் கூட மணிமுத்தாறுலையும் இருந்தார். இப்போ வந்து சென்னை கலக்கிட்டு இருக்கு. தற்சமயம் இப்போ இவரை நிறைய வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, சென்னையில் ஒரு அக்யூஸ்டை ஓடி போய் பிடிச்சவர் இவர் தான். யூடியூப்பில் கலக்கிட்டு இருக்காரு என் நண்பன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே. அவர் ரொம்ப வெட்கப்படாரு பாருங்கள்.